பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் திருமதி இல்லம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டிங் டிங் டிங். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சேலஞ்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். ஸோ எனக்கு நானே கொடுத்துக்கிட்ட சேலஞ்சுக்கு நான் எப்படி வந்து அதுக்கு வந்து ஆக்ஷன் வந்து கொடுக்குறேன் அப்படின்றது தான் பார்க்க போகிறீங்க. என்னதான் இது சேலஞ்ச் அப்படின்னு யோசிக்கலாம். ஸோ என்னை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடு தான் நம்மளுக்கு வந்து எல்லாமே. ஸோ வீடு வந்து சுத்தமாக இருக்கணும், நீட்டாக இருக்கணும், எல்லாமே வந்து ஆர்கனைஸ்டாக இருக்கணும் தான் நான் நினைப்பேன். பட் ரீசெண்ட் டைம்ஸில் எனக்கு குழந்தை பிறந்து கொஞ்சம் வந்து நான் அந்த நியூ பார்ன் அந்த ஸ்டேஜில் இருந்தால் என்னால் நீட்டாக வச்சுக்க முடியல, டு பி வெரி ஃப்ராங்க். ஸோ அதுக்கான சேலஞ்ச் நான் எடுத்திருக்கேன். ஸோ இன்றைக்கி எல்லாமே க்ளீன் பண்ண போகிறேன். அதுதான் என்னோட சேலஞ்சு. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா இப்போ ஆல்மோஸ்ட் 7:30 ஆகிடுச்சு. என்ன நம்ம பாப்பா வந்து எழுந்திரிச்சிட்டான். அவனை வந்து நம்ம கொஞ்சம் நேரம் காலையில் அவனுக்கு எக்ஸசைஸ் கொடுக்கணும். நான் எழுந்திரிச்ச உடனே விவானுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஐக்கான எக்ஸசைஸ் கொடுப்பேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் சொல்லி கொடுத்துட்ருப்பேன். ஸோ அதெல்லாம் இப்போ பார்க்க போகிறீங்க. குழந்தைங்களை வந்து அப்படியே சும்மா அப்படியே தரையில் போடாமல் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்தோம்னா அவங்க கண்டிப்பாக வந்து அதை ரியாக்ட் பண்ணுவாங்க. குடி குடி. चिरंजीवी सताइश ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நான் வந்து விவானுக்கு வந்து குட்டி குட்டி அந்த ஆக்டிவிட்டீஸ் நான் கொடுத்துட்ருப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஒரு 3 க்ளீனிங் வச்சுருக்கேங்க. அதாவது என்னோடய கிச்சன் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணுறது, செகண்ட் வந்து என்னோடய வார்ட்ரோப்ஸ், அப்புறம் வந்து ஃப்ரிட்ஜ் 3 க்ளீன் பண்ணுறதுக்கு தான் நான் எனக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா இஞ்சி ஏலக்காய் போட்டு நான் டீ வந்து காய்ச்சி வச்சுட்டு எப்போ நமக்கு டயர்டாகுதோ அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கலாம் அப்படின்ட்டு. டீ குடித்தா கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கும், டைட்னஸ் தெரியாது. ஸோ நான் அப்படி தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இந்த டீ குடிச்சிட்டு நம்ம ஒரு சின்ன ஸ்கின் கேர் பார்த்துட்டு அப்புறம் வேலைக்கு பார்க்கலாம். நம்மள பல பேருக்கு பொதுவாக வரக்கூடிய ஒரு ஸ்கின் இஷ்யூ பார்த்தீங்கன்னா ஓப்பன் போர்ஸ். ஸோ இந்த ஓப்பன் போர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா மாமாஅர்த்தில் பை ஓப்பன் போர் ஃபேஸ் க்ரீம் இருக்குது. ஸோ இது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்குது. ஸோ நம்மளுக்கு இந்த ஸ்கின்னில் வந்து இந்த ஓப்பன் போர்ஸ் அதுக்கான ரீசன் பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த லைஃப் ஸ்டைல் சேஞ்சாக இருக்கலாம், ஃபுட் ஹேபிட்ஸ் சேஞ்சாக இருக்கலாம், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜெனட்டிக்கலாக வரக்கூடிய ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம். ஸோ எக்ஸசிவ் ஆயில் வந்து நம்மளுக்கு செக்ரிகேஷன் இருக்கிறனால கூட இந்த ப்ராப்ளம் வரலாம். ஸோ இந்த க்ரீமில் இருக்கக்கூடிய இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ரோஸ் ஹிப், நியாசினமைட், ப்ளூ லோட்டஸ், லென்டில்ஸ்லாம் இருக்குது. அண்ட் வைட்டமின் ஏ அண்ட் வைட்டமின் B3+ இருக்கிறதுனால ஸ்கின் ரொம்ப ஹைலைட்டாக வச்சுக்கும். ரொம்ப லைட்டாக இருக்கும், ரொம்ப வந்து உங்களுக்கு வந்து லைட் வெயிட்டாக இருக்கிறதுனால ஈஸியாக அப்சர்வ் ஆகிடும். ஸோ இந்த க்ரீமை எப்படி யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் பாமில் ஜென்டலாக கொஞ்சோண்டு அமௌண்ட் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு உங்களுக்கு ஸ்கின்னில் எங்கே வந்து ஓப்பன் போர்ஸ் இருக்கோ அந்த இடத்துல வந்து ஜென்டலாக வந்து இதை அப்ளை பண்ணிவிட்டு அந்த சர்க்குலர் மோஷனில் நீங்கள் வந்து ஒரு சின்ன மசாஜ் மாதிரி கொடுத்துக்கோங்க, போதும். இந்த மாதிரி ரெகுலராக பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா உங்களோட அந்த போர்ஸ் எல்லாமே வந்து டைட்டன் ஆகும். ஸோ வந்து ஒரு 4 பக்கம் க்ளோஸ் ஆக ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனால, நான் க்ரீஸாக இருக்கிறதுனால ரொம்ப வந்து சீக்கிரமாக அப்சர்வ் ஆகிடும். ஸோ உங்களுக்கு வந்து ரொம்ப அழகான ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இந்த க்ரீம் பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்கின் டைப்புக்கும் சூட் ஆகுங்க. டெர்மட்டாலஜிக்கலி டெஸ்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க அப்படின்றதுனால உங்களுக்கு எந்த பயமும் வேண்டாம். ஸோ மாமாஅர்த்தில் பார்த்தீங்கன்னா பை இந்த ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 2 ப்ராடக்ட்ஸ் வருது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பை பிளமிஷியஸ் ஃபேஸ் க்ரீம் வரும், அப்புறம் பார்த்தீங்கன்னா பை வந்து ரிங்கிள் ஃபேஸ் க்ரீம் வரும். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்கின் டைட்டன் பண்ணி ரிங்கிள்ஸ் எல்லாம் வந்து கம்மியாகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மாமாஅர்த் பார்த்திங்கன்னா ஒரு அழகான இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா 2025 1 மில்லியன் மரம் நடனம் அப்படின்றது தான். ஸோ அதனால் ஒரு டைம் நீங்கள் வந்து அவங்க வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணுறப்போ உங்கள் ஆர்டர் கூட ஒரு மரக்கன்றை லிங்க் பண்ணி விட்டுடுவாங்க. ஸோ உங்கள் பேரில் ஒரு மரக்கன்று நடப்படும் ஒரு ஆர்டர் அப்பவும்.
Mamaearth பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஒரு ஆப் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு போத் iOS அண்ட் ஆண்ட்ராய்டுக்கு அவைலபிளாக இருக்குது. லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் Mamaearth ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா Amazon, Flipkart, Nykaa அவைலபிளாக இருக்குது. அதோட லிங்க்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வாங்கணும் அப்படின்னா இல்லம் 2022 அப்படின்ற கூப்பன் கோடை யூஸ் பண்ணி நீங்கள் 20% ஆஃப் பெற்றுக்கலாம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, செக் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ vlog கண்டினியூ பண்ணிடலாமா? ஸோ லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு கிச்சன் க்ளீனிங் காமிச்சிருப்பேன். அதை வந்து ஆல்மோஸ்ட் க்ளீன் பண்ணி இப்போ ஃபுல்லாகவே பண்ணிட்டேன். நான் உங்கள்கிட்ட அதை காட்டுறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வார்ட்ரோப்ஸும் ஃப்ரிட்ஜும் க்ளீன் பண்ண போகிறேன். வார்ட்ரோப்ஸில் பார்த்தீங்கன்னா அன்ஃபிட்டான துணியெலாம் எடுத்துகிட்டு இப்போ மடித்து வச்சுட்ருக்கேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம விவானை வந்து குளிப்பாட்டிட்டு நான் துணியெல்லாம் வந்து கட்லி மேலே வந்து மடித்து வச்சுட்டு அவன் அந்த சமடைம்ஸை தூங்க வச்சுட்ருக்கேன். ஸோ அவன் தூங்குறப்ப நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக துணியை மடித்து வச்சுட்டேன்னா நம்ம வந்து பீரோவில் அடுக்கி வைக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே முடிச்சாச்சு. பாருங்கள், இப்போ நான் வந்து வார்ட்ரோப் ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அதாவது என்னோட குர்த்திஸ், லெகின்ஸ், அந்த மாதிரி நம்ம போடக்கூடிய டெய்லி போடக்கூடிய துணியெலாம் வந்து நான் மடிச்சிட்டேன். அண்ட் சாரீஸ் வந்து நான் இன்னும் மடிக்கணும், அதை எடுத்து வச்சுருக்கேன். மாதிரி ஃபுல்லாகவே சாரீஸ், உள்பாவடை எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் குர்த்திஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு என்ன சொல்கிறது, டெய்லி போடுறதுலாம் ஒரு இடத்துல, அதே மாதிரி லெகின்ஸாக ஒரு இடத்துல, ஸோ ரேராக போடக்கூடிய அப்புறம் குர்த்திஸில் ஒரு இடத்துல, அப்புறம் பார்த்திங்கன்னா ரயான் குர்த்திஸ் தனியாக, அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெகுலராக போடக்கூடிய இந்த சிந்தட்டிக் அதெல்லாம் தனியாக, பேண்ட்ஸ் தனியாக நான் வந்து செப்பரேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஈஸியாக இருக்குது எனக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு. அண்ட் நிறைய அன்ஃபிட் ஆனதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த பேண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பாக்ஸ் பேண்ட் மாதிரி வரும். ஸோ இதெல்லாம் வந்து ரெகுலராக வீட்டுக்குள்ளே போட்டுக்கிற மாதிரி இருக்கும். அந்த பேண்ட்ஸும் தனியாக இங்கே எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே போடக்கூடிய பேண்ட்ஸ் தான். நான் வந்து கலர்ஸ் வாங்கி வச்சுருவேன், நம்ம குர்த்திக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம் அப்படின்ட்டு. கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெஸ்டர்ன் வேர்ஸும் அக்கேஷனில் போடக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் தான் எடுத்து வச்சுருக்கேன். அந்த கீழே ஃபுல் ரேக் எம்டியாக இருக்கு பாருங்கள். அங்கே ஃபுல்லாக ஹேண்ட்பேக்ஸ் வைக்க போகிறேன். நான் என்னென்ன ஹேண்ட்பேக்ஸ் யூஸ் பண்ணணும் அது ஃபுல்லாக கீழே வந்து வைக்க போகிறேன். ஸோ கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் நான் உங்ககிட்ட திருப்பி நான் அடுத்த ப்ளாக்ல ஷேர் பண்ணிடுறேன். இப்போ வந்து துணி போட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் உங்களுக்கு பாஷை வந்து ரிவ்யூ கொடுங்க வாஷிங் மிஷினுக்கு அப்படின்னு கேட்டிங்க. ஸோ ரொம்ப சூப்பராக வேலை செய்யுதுங்க. 5 ஸ்டார் ரேட்டிங் இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின். இதோட அந்த மாடல் நம்பர் வந்து நான் கிட்ட காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் வேணும் கூட வாங்கிக்கலாம். இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா 7 kgsங்க. உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப அழகாக, அதாவது ரொம்ப நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது அது துவைக்கிறது. ஸோ இந்த வாஷிங் மிஷின் டைப் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின். அது உங்களுக்கு உள்ள ட்ரம் வந்து எல்லா வாஷிங் மிஷினில் இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக ஒன்றும் சொல்ல முடியாதுங்க. ஜென்ரலாக எல்லா என்னென்ன பிராண்ட்ஸில் இருக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. பட் எனக்கு என்ன அப்படின்னா பாஷ் அப்படின்றது நல்ல ரிவ்யூஸ் இருக்குது. ஸோ நல்லாயிருக்கும்னு நான் கேள்விப்பட்டேன். ஃப்ரெண்ட்ஸும் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ரொம்ப நாளாக பாஷ் வாங்க நினச்சிட்டே இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி நல்ல ரிசல்ட்ஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து இது எப்படி வந்து ஆன் பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். ஸோ இங்கே வந்து ஒரு ட்ரே மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் டிட்டர்ஜென்ட் போட்டுக்கலாம், பவுடர் போட்டுக்கலாம், அதே மாதிரி நடுவில் வந்து நம்ம கண்டிஷனர் போட்டுக்கலாம். அதாவது நம்ம இந்த இதெல்லாம் போடுறோம் இல்லை, கம்ஃபர்ட்லாம் போடலாம், அதை போட்டுக்கலாம். ஸோ இதில் என்ன பியூட்டின்னா, நீங்கள் கம்ஃபர்ட் போட்டிங்கன்னா உடனே எடுத்துக்காது. அதை எப்போ எடுக்கணுமோ அந்த லாஸ்ட் ஸ்டேஜில் தான் அதை ஓப்பன் பண்ணி அந்த கம்ஃபர்டர் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் முதல்லே போட்டு வச்சுக்கலாம். நிறைய இடத்துல நம்ம வந்து மறந்துடுவோம். ஸோ நடுவில் போடணும்னா ஸோ இங்கே அந்த பிரச்சனை இல்லை. நீங்கள் ஸ்டார்டிங்கில் டிட்டர்ஜென்ட் போடுறப்பவே டிட்டர்ஜென்ட் கம்ஃபர்ட் போட்டுக்கலாம். அண்ட் நீங்கள் டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணல அப்படின்னா நீங்கள் சோப்போட தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த லாஸ்ட்டில் சோப்போட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி 3 உங்களுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. குவிக் வந்து வாஷ் இருக்குது, ஃப்ரெஷ் அப் இருக்குது, கிட்ஸ் வேர் இருக்குது. ஸோ உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை வந்து இந்த மாதிரி ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணால் போதும். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குவிக் வாஷ் அப்படின்னா சீக்கிரமாக முடிச்சிடணும், ஜஸ்ட் வந்து ஒன்றுமே அலசினா போதும்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ன் அப் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் வந்து துவைச்சிட்டீங்க, ஸோ வெளியில் போயிட்டீங்க, ஒரு 3 hours 4 hours கழிச்சு வரப்போ துணிங்க வந்து ஈரமாக ஸ்மெல் வருதுன்னு நினச்சிங்கன்னா இப்போ ஃப்ரெஷ்ன் அப் நீங்கள் வந்து ஆன் பண்ணிட்டீங்கன்னா திருப்பி வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு நம்மளுக்கு அலசி கொடுத்துரும். அதுமாதிரி கிட்ஸ் வேறு ஆன்டி பாக்டீரியல் ஜீன் அண்ட் டார்க் வாஷ் இருக்குது, ஸ்போர்ட்ஸ் வேர் இருக்குது, ஸ்பின் அண்ட் ட்ரைன் தனியாக இருக்குது, அண்ட் ரின்ஸுக்கு தனியாக ஒரு ஆப்ஷன் வச்சுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ட்ரம் டீஸ்கேல்னு இருக்குது, உள் இருக்குது, அப்புறம் டெலிகேட் அண்ட் சில்க் இருக்குது, அண்ட் மிக்ஸ் லோடு. பொதுவாக வந்து நம்ம மிக்ஸ் லோடு தான் யூஸ் பண்ணோம். அப்புறம் காட்டன் தனியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி தனித்தனி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றுமே கிளிக் பண்ண வேண்டாங்க. இந்த மாதிரி தனித்தனியாக வந்து டெம்பரேச்சர் ஸ்பின்லாம் கொடுத்துருக்காங்க. பட் நம்ம வந்து ஆன்டி டேங்கிள் கொடுத்துட்டு ஆன் பண்ணால் போதும். ஸோ இதுதான் வந்து ஜென்ரலாக நீங்கள் என்னென்ன ரெகுலராக போடுறப்போ நீங்கள் மிக்சர் லோடு கொடுத்துட்டு ஆன்டி டேங்கிள் கொடுத்துட்டு ஆன் பண்ணிட்டா போதும். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இதில் லிக்விட் போட்டுக்கலாம். அதே மாதிரி அதில் எவ்வளோ துணியை போடணுன்னா ஒரு 15லேருந்து 16 துணி போட்டுக்கலாம். 10லேருந்து மினிமம் 10. ஸோ 15லேருந்து 16 துணி தாராளமாக போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் வாட்டரில் வந்து நான் ஆன் பண்ணிட்டேன். இப்போ நம்ம டிட்டர்ஜென்ட் போட்டுக்கலாம். டிட்டர்ஜென்ட் போட்டுக்கூட நம்ம லோட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 16 துணி தான் போட்டிருப்பேன். நிறைய டம்ப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வாஷ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காதுன்னு நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ நம்ம வந்து துணியை டம்ப் பண்ணிவிட்டு அப்புறம் லிக்விடை சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிக்விட் அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்ணேன்னா 3 இருக்குல்ல, இதில் வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய அந்த கம்பார்ட்மெண்ட்டில் நம்ம லிக்விட் டிட்டர்ஜென்ட் போடணும். லாஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் வந்து நீங்கள் பவுடர் போட்டுக்கணும். நடுவில் வந்து நம்ம கம்ஃபர்டர் போட்டுக்கலாம். ஸோ போட்டுட்டு நான் வந்து க்ளோஸ் பண்ணிடுறேன். ஸோ நீங்கள் நான் திருப்பி சொல்கிறேன், லிக்விட் டிட்டர்ஜென்ட் யூஸ் பண்ணலாம். அந்த லாஸ்ட் சைடில் வந்து நீங்கள் பவுடர் போட்டுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணியை ஆன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன வந்து போட்டு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம்
நம்ம ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மிக்சர் லோட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, இது செலக்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் வந்து ரெகுலராக நீங்கள் புடவை துணிக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஆப்ஷன். அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஆன்டி டேங்கிள் இருக்குது. அதை கிளிக் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கன்னா மிஷின் வந்து ரன் ஆக ஆரம்பிச்சிடும். அண்ட் உங்களோட அப்ராக்சிமேட் வாஷிங் டைம் பார்த்தீங்கன்னா 53 மினிட்ஸ், அதாவது நியர்லி 1 ஹவர்னு வச்சுக்கோங்களேன். 53 மினிட்ஸ் இது எடுத்துக்கும். நல்லா அவங்க சுடு தண்ணி தான் வாஷ் பண்ணோம். ஸோ துணி நல்லா பளிச்சுன்னு இருக்கும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா பாருங்கள், தண்ணி வந்து நம்ம சோப் லிக்விட் போட்டோம் இல்லையா, அதுக்குள்ளே மட்டும் இறங்குது. ஸோ இப்போ சோப் லிக்விட் மட்டும் தான் எடுத்துக்கும். அண்ட் அந்த கம்ஃபர்டர் எடுக்கிற டைம் வரப்போ கம்ஃபர்டர் எடுத்துக்கும். ஸோ ரொம்ப சூப்பரான ஒரு மிஷின் எனக்கு கேட்டு நான் சொல்லுவேன். ஸோ நீங்கள் வாஷிங் மிஷின் வாங்குற ஐடியா இருக்குது அப்படின்னா இந்த பிராண்டை கன்சிடர் பண்ணுங்கள், இந்த மிஷினை கன்சிடர் பண்ணுங்கள். ரொம்ப நல்லாயிருக்கு. அண்ட் ப்ரைஸும் பார்த்திங்கன்னா நார்மலாக தான் வருது நம்மளுக்கு. ஸோ இதெல்லாம் இந்த மிஷினோட ரிவ்யூ. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். கம்ப்ளீட் ரிவ்யூ கொடுத்துட்டு, அண்ட் இந்த மிஷினோட உங்களுக்கு வந்து ஸ்டாண்டும் அந்த கவரும் ஃப்ரீயாக வராதுங்க, நம்ம காசு கொடுத்துட்டா வாங்கணும். ஸோ ஒரு ஆக்சசரிஸுமே தனியாக காசு கொடுத்துட்டா வாங்கணும். ஸோ அதுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா பேமெண்ட் போட்டுப்பாங்க. ஸோ இந்த ரிவ்யூ எப்படி இருக்குது மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் க்ளீனிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் ஃப்ரிட்ஜ் வாங்கினப்போ வச்சுருந்தாங்க, அதுக்கப்புறம் நான் அதை ஆர்கனைஸும் பண்ணவும் இல்லை, க்ளீன் பண்ணவும் இல்லை. ஸோ அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாலும் என்னால் அவ்வளோ தூரம் நின்று செய்ய முடியல. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு வந்து கவர்ஸ்லாம் நான் வந்து அளவாக எடுத்து கட் பண்ணி கீழே வந்து அந்த ஷீட்ஸ்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதை இப்போ வந்து க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். ஸோ ஒரு ஷீட் எடுத்து பார்த்து அது கரெக்டாக இருக்கணும்னு அதுக்கேற்ற மாதிரி மற்ற 4 ஷீட்ஸும் நான் வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ஸோ வந்து ஃப்ரிட்ஜுக்கு இந்த ஷீட்ஸ் இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து நம்ம க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும் இல்லையா, அந்த மாவு பட்டாலும் இது பண்ணாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஸோ அதனால் இப்போ வந்து நான் அதை ட்ரேஸ் பண்ணி நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நான் பண்ணுற இந்த வேலை எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம லட்டு தூங்கி எழுந்திரிக்கிறதுக்குள்ளே பண்ணோன்றதுலாம் கொஞ்சம் கடகடன்னு பண்ணிகிட்டு இருப்பேன். அண்ட் இது வந்து கண்டிப்பாக ஒரு நாள் பண்ண வேலை கிடையாதுங்க. ஒரு 2-3 நாள் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி தான் உங்கள்கிட்ட ஒரு vlog-ஆ கொடுக்குறேன். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா கிச்சன் கூட உங்கள்கிட்ட நான் காமிச்சிருப்பேன், பாதியாக முடிச்சிருப்பேன். இன்றைக்கி நான் ஃபுல்லாக காமிச்சிடுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்து உள்ள ரேக்ஸ்லாம் வந்து அழகாக வந்து துணியால் தொடச்சிட்டு நம்ம இந்த ஷீட்ஸ்லாம் போட்டுக்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா மெயினாக மாவு காஞ்சி போட்ட மாவு தான் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம எல்லா வீட்டிலும் இருக்கிறது. நாங்கள் ஆடம்பரமாக எதுவுமே இருக்காது, அதாவது பார்த்தீங்கன்னா ஃபேன்சியாக ட்ரிங்க்ஸ்லாம் எதுவுமே இருக்காது. இது இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா மாவும் தயிரும் தான். அப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து நான் வந்து நட்ஸ் வச்சுருப்பேங்க. ஏன்னா வந்து நம்ம இப்போ டெலிவரி ஆனதால நட்ஸ் நிறைய சாப்பிட்ணும். அது மாதிரி ரேவந்துக்கும் நிறைய பாதாம் வால்நட்லாம் கொடுப்பேன். வால்நட் வந்து பிரெயினோட ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப நல்லது இல்லையா. ஸோ பார்த்திங்கன்னா நட்ஸ் நிறைய இருக்கும். அது தவிர்த்து பார்த்திங்கன்னா பால் பேக்கெட்டும் மாவு டப்பா தான் இருக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில். ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஷீட்ஸ்லாம் போட்டுட்டு நல்லா வந்து ஆர்கனைஸ் பண்ணிக்கலாம். நம்ம என்ன தான் நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணாலும் மாவு டப்பா வைக்கிறப்ப அந்த மாவு கீழே கொட்டி அது கொஞ்சம் அந்த இடத்துல மெஸ் ஆகுதா செய்யுது. பட் நம்ம அன்றைக்கி அதை க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜ் அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்டே வரலாம். நான் எனக்கு மொத்தமாக 4 விஷயம் சேலஞ்ச் பண்ணிக்கிட்டேங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா என்னோடய கிச்சன் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிடணும், தேவையில்லாத பொருட்கள் எல்லாத்தையும் வந்து அதில் வந்து எடுத்துடணும் அப்படின்ட்டு. செகண்ட் வந்து வார்ட்ரோப்ஸ் ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜ் க்ளீன் பண்ணணும். அண்ட் ஃபோர்த்து பார்த்தீங்கன்னா அந்த ரூம் ஒன்று இருக்கு இல்லையா, அந்த ரூமை ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த ரூம் பார்த்தீங்கன்னா ஸ்டோர் ரூம் மாதிரி ஆகிடுச்சுங்க. ஸோ தேவையான திங்ஸ்லாம் எடுத்து போட்டுட்டு நம்ம நீட்டாக ஆர்கனைஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து ஷிஃப்ட் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால தான் இப்போ வந்து ஃப்ரிட்ஜ் பார்ட் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டேன். ஃப்ரீசர் ஃபுல்லாக எம்டியாக தாங்க இருக்குது, அதுக்குள்ளே அவ்வளோ வைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் காட்டில். ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா மேல் ரேக்கில் ஃபுல்லாக நான் ஸ்நாக்ஸ் வச்சுருக்கேங்க. ஸோ ரேவந்துக்கு ரொம்ப வாட்டமாக எட்டுற மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். முறுக்காக இருக்கட்டும், வேஃபர் பிஸ்கெட்ஸ், அப்புறம் பர்ஃபி அதெல்லாம் வச்சுருக்கேன். அதே மாதிரி பால் பேக்கெட் வைக்கிறதுக்கும் கட் பண்ண பால் வைக்கிறதுக்கும் ஒரு கண்டெய்னர் மாதிரி வச்சு இந்த இடத்துல வச்சுருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த 2 பொருட்கள் தான் இருக்கும். அண்ட் சைடில் நான் சொன்ன மாதிரி நட்ஸ் கிரேப்ஸ்லாம் வச்சுருப்பேன். இது பார்த்தீங்கன்னா பம்கின் சீட்ஸ், இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. நட்ஸ் வந்து கண்டிப்பாக வந்து டெலிவரி ஆனவங்க சாப்பிட்ணும். ஸோ அது மாதிரி நான் சொன்ன மாதிரி இது வால்நட்ஸ்லாம் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பிஸ்தாலாம் வச்சுருப்பேன் அண்ட் டேட்ஸ் இருக்கும். ஸோ இதெல்லாமே சேர்த்து மில்க் ஷேக்கில் அடித்து குடித்தோம் அப்படின்னா அவ்வளோ நல்லதுங்க. அண்ட் உங்களுக்கு காலை பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம எடுத்துக்கலாம், பால் நல்லா சுரக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மாவு டப்பா 3மே மாவு டப்பா தாங்க. ஒரு வாரத்துக்கு அரைச்சி வச்சுருப்பேன். அதே மாதிரி நம்ம அரைச்சி வச்ச சட்னி, கேஷ்யூஸ், பாதாம் கீழே சைடில் வச்சுருக்கேன். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா தயிர் கிண்ணம் இருக்கும் அண்ட் லெமன்ஸ் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இஞ்சி, கொத்தமல்லி, பச்சை மிளகா போட்டு வச்சுக்கிட்டு பாக்ஸ் வச்சுருப்பேன். அண்ட் ஒரு பெரிய பாட்டில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது வந்து ஐஸ் வாட்டர் ஒரே பாட்டில் தாங்க வைப்பேன். ஸோ அது எப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து குடிச்சிக்கலான்ட்டு. நிறைய வச்சா ரேவந்த் குடிச்சிருவான். சரி ஒரு பாட்டில் மட்டும் வச்சுட்டு அது நீ தொடக்கூடாதுன்னு சொல்லிவிடுவோம். ஸோ அவனும் தொடமாட்டான். ஏன்னா ஒரு பவுலில் பார்த்துட்டு ஃபுல்லாக தயிர் நல்லா அடித்து வச்சுருக்காங்க. நம்மளுக்கு மோராக அடித்து குடிச்சிக்கலாம், லஸ்ஸியாக குடிச்சிக்கலாம். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தக்காளியை வந்து கீழே ஒரு ட்ராவில் வச்சுருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா வெஜிடபிள்ஸையும் வந்து கவரில் போட்டு வச்சுருக்கேன். அண்ட் ஃப்ரிட்ஜ் கவர்ஸ் அடுத்து நான் வாங்கணும், அதுக்கப்புறம் நான் ஆர்கனைஸ் பண்ணி காட்டுறேன். அண்ட் கிச்சன் பாருங்கள் ஆல்மோஸ்ட் ஃபுல்லாக நான் வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிட்டேன். இது ஒரு டாஸ்க்காக சேலஞ்சாக எடுத்தேன். அது ஒரு 3 to 4 டேஸ்க்குள்ள எல்லாத்தையுமே நான் எடுத்துட்டேங்க. ஃபுல்லாக கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணிவிட்டேன். அது மாதிரி ரேக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் க்ளீன் பண்ணிவிட்டேன். மேலே என்னென்ன வேணுமோ அதெல்லாம் ரீஃபில் பண்ணி வச்சுட்டு மேலே பாக்ஸஸ் பார்த்தீங்கன்னா எம்டி பாக்ஸஸ்லாம் மேலே வச்சுருக்கேன். நம்ம எதாவது ரீஃபில் பண்ணணும் இல்லை நம்ம ஸ்டோர் பண்ணணும்னா நம்ம ஈஸியாக எடுத்து நம்ம வச்சுக்கலாம். அதனால் மேலே வந்து நான் விசிபிளாக வச்சுருக்கேன். ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா டிஷ்ஷஸ் நம்ம ரெண்டாவது யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்கள் வந்து வச்சுருக்கேன். நம்ம சர்வ் பண்ணுற பாத்திரங்கள் அதே மாதிரி பேசன்ஸ் எல்லாமே வந்து கைவாட்டமாக மேலே வச்சுட்டேன்.
கிச்சன் மொத்தம்லேயும் ஒரே டைப்பில் இருக்காது, நம்ம மாற்றிக்கிட்டே இருப்போம் இல்லையா. ஸோ மாற்றி மாற்றி பாத்திரம் வச்சுட்டே இருப்போம், ஸோ மாறிக்கிட்டே இருக்கும். அண்ட் மைக்ரோவன் கூட ஃபுல்லாக க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு அது மேலே வந்து 2 பேஸ்கெட்ஸ் வச்சு அது காய வச்சுருக்கேன். அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா பாப்பாவோட ஸ்டெரிலைசர் மிக்ஸி, நீங்கள் ஒரு பேஸ்கெட் வச்சுருக்கேன். அதில் வந்து நம்ம பாப்பா பால் பாட்டில்ஸ்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி போட்டு நல்லா வந்து சோக் பண்ணி வச்சுருவேன். இந்த இடம் வந்து இப்படி தான் இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் நம்ம நார்மலாக லிக்விட்ஸ் வச்சுக்கிறதும் அந்த பாத்திரத்துக்கு அந்த பேசன் வச்சுருக்கேன். ரொம்பலாம் ஒன்றும் இங்கே சேஞ்ச் பண்ணுறதுக்கு அவசியம் கிடையாது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அழகான க்ராக்கரி யூனிட் செட் பண்ணணும்னு ஆசைங்க. அதுக்கான ஸ்டாண்டை நான் வாங்கணும். ஸோ பார்த்துட்ருக்கேன். ஸோ அதுக்கு வாங்கினதுக்கப்புறம் இது அழகாக நான் செட் பண்ணி காட்டுறேன். அது வரையும் இது இப்படியே தான் இருக்கும், இதை மாற்ற போகிறது கிடையாது. அண்ட் இந்த சைடு பார்த்திங்கன்னா நான் வந்து மிக்ஸி ஜார்ஸ்லாம் வச்சுருக்கேன். நான் 2 மிக்ஸி யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. சாதாரணமாக சட்னியில் அரைக்கிறதுக்கு இந்த மிக்ஸி யூஸ் பண்ணுவேன். ஃபுட் ப்ராசஸர் மிக்ஸியும் தனியாக வச்சுருக்கேன். ஸோ மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிகிட்ருப்பேன். அண்ட் அந்த பேஸ்கெட்டில் பார்த்திங்கன்னா வாட்டர் கேன்ஸ்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். அண்ட் இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா பிளேட்ஸ் வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாமே நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற திங்ஸ் தான், யூஸ் பண்ணாத எதுவுமே கிடையாது. அப்பா சட்டிலாம் மேலே வச்சுருக்கேன். அண்ட் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா என்னோடய சாண்ட்விச் மேக்கர், அதே மாதிரி இங்கே வந்து ரவை, கோதுமை, இந்த மாதிரி அப்புறம் வத்தல் எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் என்னோடய பிளாட்ஃபார்ம் அந்த கிச்சன் மேலே இந்த ஒரு டஸ்ட்பின் வச்சுருப்பேங்க அந்த சைடில். இது வந்து நம்ம சும்மா அந்த தோலெல்லாம் காய்கறி தோலெலாம் தனியாக போடுறதுக்காக வச்சுருப்பேன். இதில் வேறு எந்த குப்பையும் இருக்காது. அண்ட் கீழே ரேக்ஸும் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி என்னென்ன வேணுமோ அது மட்டும் வச்சுருக்கேன். தேவையில்லாத நிறைய வந்து பேக்கில் வச்சு அதை வந்து நம்ம காயலாங்கடையில் போட்டுட்டு மாற்றி வாங்கிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன். அண்ட் கீழே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எம்டி பாக்ஸஸ் வச்சுருக்கேன். இதுவும் பார்த்திங்கன்னா பேக்கிங் பர்பஸ்க்காக தான். எனக்கு அதை பேக் பண்ணி கொடுக்கணும், அந்த பாக்ஸஸில் பேக் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதனால் இங்கே வச்சுருக்கேன். அண்ட் இது பார்த்திங்கன்னா பிளேட் ஸ்டாண்டில் வந்து பெரிய பெரிய பிளேட்லாம் பார்த்து அது குட்டி குட்டி பிளேட் தான் பார்த்தோம், அதனால் குட்டி பிளேட் மட்டும் வச்சுருக்கேன். அண்ட் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இட்லி குண்டாலாம் இங்கே வச்சுருக்கேன். அதே மாதிரி இன்னொரு கிரைண்டர் அங்கே இருக்குது, அங்கே வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் பாத்ரூம் எசென்ஷியல்ஸ்லாம் வச்சுருக்கேன். ஸோ லிக்விட் டிட்டர்ஜென்ட்ஸ், அதே மாதிரி பார்த்திங்கன்னா தரத்தை துடைக்கிற லிக்விட் எல்லாமே வந்து இதில் வச்சுருக்கேன். ஸோ இது ரொம்ப ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு, அதனால் இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ப்ரொவிஷன்ஸ் எல்லாமே வந்து ஃபில் பண்ணிவிடுவேன். ஃபில் பண்ண போக எக்ஸ்ட்ரா ப்ரொவிஷன்ஸ்லாம் இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட்டில் ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். இது வந்து ப்ரொவிஷன்ஸ்க்கான பேஸ்கெட். ஸோ பார்த்திங்கன்னா நான் எனக்கு சேலஞ்ச் பண்ணிக்கிட்ட மாதிரியே நான் எல்லாமே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கிச்சன் கம்ப்ளீட்டாக க்ளீன் ஆகிடுச்சு. அடுத்த சேலஞ்ச் பார்த்தீங்கன்னா இந்த ரூம் க்ளீன் பண்ணி சூப்பராக ஆக்கணும். தேவையில்லாதெல்லாம் வந்து போட்டுட்டு தேவையானதெல்லாம் க்ளீன் பண்ணணும். அப்போ தான் நமக்கு வீடு ஷிஃப்ட் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த சேலஞ்ச் நான் எனக்கு அந்த ரூம் க்ளீன் பண்ணுறது தான். நான் ரூமை க்ளீன் பண்ணிவிட்டு உங்களை சந்திக்கிறேன். டேக் கேர், பாய்.